ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புத்தம்புது சமையல். இன்றைக்கி நாம் சேமியா வச்சு ஒரு வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னங்கிற பார்த்துடலாம். நான் கேரட்டு, பீன்ஸ் ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணி அது நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அடுத்ததாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 சின்ன பட்டை ஆட் பண்ணிக்கோங்க வாசனைக்கு. அடுத்ததாக நம்ம பிரியாணி இலை கொஞ்சமாக, அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரியை ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தேவையான அளவு சால்ட்டை மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். அப்போ இன்னும் கொஞ்சம் குயிக்காக ரோஸ்ட் ஆகிரும் வெங்காயம். அடுத்ததான் நம்ம தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ்னால் ஒரு தக்காளி, ஒரு வெள்ளரி போதும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலாவை 1 பை 1 ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக காரத்துக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கறியை விட்டுறாதுங்க, லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஃபைனலாக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதையும் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது டக்குன்னு வதங்கிடும். நம்ம நல்லா பேஸ்ட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க கேரட், அப்புறம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸு ரெண்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம நல்லா வதக்க வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி விட்டு சேமியா வேக வைக்கும்போது இதுவும் பேரலெல்லாம் நல்லா குக் ஆயிடும். அதனால நம்ம இதை மசாலாவோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுங்க போதும். அடுத்ததாக நான் இப்போ 1 கப் அளவு சேமியா எடுத்துருக்கிறேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, லைட்டாக கோல்ட் கலர் வர்ற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு புலாவ் உதிரியாக வரும். இந்த எண்ணெயும் மசாலாவும் இதில் நல்லா ஒட்டுற மாதிரி இப்படி ரோஸ்ட் பண்ணி கலர் நல்லா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே மசாலாவோடு சேர்ந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா ஹாட்டான வாட்டர் 1 கப் அளவு ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அளவு சேமியாவுக்கு நம்ம 1 கப் அளவு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணால் போதும். நம்ம இப்போ கோல்டு வாட்டர் ஆட் பண்ணி இதை செஞ்சுக்கலாம். அப்படின்னா நீங்கள் 1.5 கப் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஹாட் வாட்டர்னால நான் 1 கப் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுப்பை ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது 5 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா வாட்டர் நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால டக்குன்னு 5 மினிட்ஸில் இந்த சேவரி சேமியா நல்லா குக் ஆகிடும். வாட்டர் இல்லாமல் நல்லா ட்ரையாக உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ கரண்டி இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். தண்ணி எதுவுமே இல்லை, நல்லா ட்ரையாக உதிரியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக வேணும், டேஸ்டியாக வேணும்னா நீங்கள் இதோட கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் ரோஸ்ட் பண்ண நட்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பசங்க அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ரெசிபியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தேங்க்யூ.